கௌரவ அமைச்சர் அவர்களே, இது மிக முக்கியமான ஒரு கேள்வி என்னென்று சொன்னால், எங்களுடைய வடக்கு கிழக்கு மாகாணத்திலேயும் அஸ்வசும என்றதுக்குள்ளே பதியப்படாத எத்தனையோ ஆயிரக்கணக்கானவர்கள் இருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டவர்கள், கிடைக்க வேண்டியவர்கள், நிவாரணம் கிடைக்க வேண்டியவர்கள், பாதிக்கப்பட்ட சமூகத்திலே பலர் இருக்கிறார்கள். இந்த அஸ்வசும கிடைக்காதவர்கள், அப்ப அவர்கள் அதிலே முறைப்பாடு செய்திருக்கிறார்கள், தங்களுக்கு அஸ்வசும கிடைக்கவில்லை என்று. அப்ப இந்த அஸ்வசும உங்களுடைய அரசாங்கம் பாதிக்கப்பட்ட சமூகத்துக்கு 100 பில்லியன் ரூபாய் நிதியை வழங்குறதுக்கு நாங்கள் இருக்கோம். அதை வரவேற்கத்தக்க விடயம். ஆனால் அஸ்வசுமைக்குள்ளே உள்வாங்கப்படாதவர்களுக்கு இது சம்பந்தமான இதிலே பலன் கிடைக்காது. ஏனென்றா கௌரவ அமைச்சர்களை, இந்த கேள்விகளை நாங்கள் கேட்கிறோம் என்றால், உங்களுடைய சார்பாக வடமாகாணத்துக்கு நீங்கள் போட்டிருக்கிற ஊழல்வாதிகள், மீன்பிடி துறையிலே ஈடுபடுற இழுவப்படகுகள் எல்லாம் கப்பம் வாங்குறவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் இந்த விடயங்களை, மக்களுடைய விடயங்களை பற்றி பேசுறதுக்கு அக்கறை இல்லை, கப்பம் வாங்குறதுல அக்கறையாக இருக்கிறார். அதனால தான் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை நாங்கள் உங்களிடம் முன்வைக்கிறோம். நன்றி.